வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஷெஃப் ஜெயகிருஷ்ணா பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நாம் ஹரியாலி சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். இல்லைனா இது நம்ம பாஷையில் சொல்லணுன்னா க்ரீன் சிக்கன்னு சொல்லுவாங்க. இதை பார்க்கலாம். ஒரு அருமையான டேஸ்ட்டில் இப்போ பார்ப்போம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இந்த 1/2 கிலோ சிக்கன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக உப்பு, இதை சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஊற வச்சுருக்கோம். அதை இப்போது இந்த தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது மேலே நம்ம மசாலா போட்டிருக்கிற இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் போட்டு 2 பக்கமும் ப்ரௌனாக வர அளவுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேம் யூஸ் பண்ணுங்கள். சிக்கன் 2 பக்கம் ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ டைரெக்டாக சிக்கன் கிரேவியில் போடுறத விட இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி போடும்போது நம்ம இப்போ சிக்கன் டிக்கா பீசஸ் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, சிக்கன் டிக்கா மசாலா, அந்த ஸ்டைலில் உங்களுக்கு சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது எல்லோரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் நம்ம டைரெக்டாக போடுறத விட இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி கொஞ்சம் எண்ணெயில் வறுத்த மாதிரி எடுத்து அப்புறம் நம்ம கிரேவியில் போடலாம். இப்போ பாருங்கள், ஒரு சிக்கனை டர்ன் பண்ணுறோம். நல்லா திருப்பி விடுங்க. எல்லா பீசஸும் திருப்பி சமமாக ஒரு இதுவாக குக் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃபயர் இல்லைனா மீடியம் ஃபயர் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இந்த க்ரீன் சிக்கன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல வெறும் பச்சை மிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளேவர். அது நான் எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ இதுவாக ரிச்சாக உங்களுக்கு தெரியாது, நல்லா இருக்காது. நிறைய இடத்துல லைக் பண்ண மாட்டாங்க ஆக்சுவலி, ஏன்னா அவங்களுக்கு பண்ண தெரியாது. அதனால் இந்த டிஷ் நீங்கள் நல்லா பாருங்கள், உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பிடிக்கும். பிரியாணி, ரோட்டி, பரோட்டா, நான், குல்ச்சா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு சைட் டிஷ்ஷாக ரொம்ப அருமையாக நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போது பீசஸ் கரெக்டாக ப்ரௌன் ஆகிட்டுருக்கு. நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் ப்ரௌன் ஆகிற மாதிரி குக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் டவுட் இருந்தாலும் இல்லை ஏதாவது பண்ணி காட்டுங்கன்னு சொன்னாலும் கமெண்ட்டில் என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த டிஷ் பண்ணித்தரோம். இன்னொரு சேனல் கூட நமக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சவுத் இந்தியன் கிச்சன் தெலுங்கு இருக்குது, சவுத் இந்தியன் லாக்ஸ். அதில் நம்ம புது வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். படத்துடைய ரிவ்யூஸ், காமெடிஸ், சாங்ஸ், இந்த மாதிரிலாம் அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போது இந்த பீசஸ் நம்ம ஒரு தனியாக பிளேட்டில் எடுத்துகிட்டு ஒரு மசாலா ஒன்று அரைக்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா 1 கப் கொத்தமல்லி இலை, ஒரு 1/2 கப் புதினா, ஒரு 5 பச்சை மிளகா, 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 1 ஸ்பூன் ஷாஜீரா, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, 4 லவங்கம், ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதையெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். தண்ணியை விட்டு அரைக்கலைங்க. ஒரு 200-250 ml தயிரை ஊற்றி இதை எல்லாம் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணியை ஊற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தயிரை யூஸ் பண்ணுங்கள். தயிரை ஊற்றி நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா இதில் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் வதக்குங்க. எப்பவுமே இந்த மாதிரி பச்சை கலர், சிகப்பு, இந்த மாதிரி நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிற டிஷ்ஷஸ் ஃப்ரை பண்ணும்போது இன்னும் அந்த கலர் நல்லா எடுத்து தரணும்னு வைங்க. 1 ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. பாருங்கள், நம்ம 1 ஸ்பூன் சர்க்கரை போடுறோம். கிரேவிக்கு ஏற்ற மாதிரி 1 ஸ்பூன் உப்பையும் போடுறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம அரைச்சிருக்கிற மசாலா அது நல்லா இப்போது கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். அந்த கலர் இன்னும் நல்லா நமக்கு எடுத்து தரத்துக்காக எப்போவுமே இது யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா அந்த கலர் பார்த்திங்கன்னா ஃபேட் ஆகிட்டு ஃபேடிஷ்ஷாக இருக்கும். பார்க்குறதுக்கும் அந்த க்ரீன் கலர் அட்ராக்ஷனாக இருக்காது. தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா இதை ஒரு முறை கலந்து விடுங்க. அப்புறம் நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கன் பீசஸை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதில் சிக்கன் பீசஸ்லாம் போட்டுட்டு அப்புறம் ஒரு மீடியம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் இந்த புதினா, கொத்தமல்லி,
இந்த பச்சை மிளகாய் இதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் சிக்கன் நல்லா அப்சர்வ் பண்ணும், சிக்கனும் நல்லா ஸ்மூத்தாக வரணும். அதுக்காக மீடியம் இல்லைனா ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விடுங்க, ரெஸ்ட் விடுங்க. அடிக்கடி 1 நிமிஷம் 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த டிஷ் கண்டிப்பாக வீட்டில் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நல்லா செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புதினா, கொத்தமல்லி, இந்த துவையல் அது சொன்னீங்கன்னா யாரும் நல்லா சாப்பிட மாட்டாங்க. இப்போது அதே இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் பண்ணும்போது இந்த கிரேவியும் சாப்பிடுவாங்க, அவங்களும் ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த டிஷ் கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான டிஷ்னு மாத்திரம் நான் 100% சொல்வேன். பாருங்கள், இப்போ நம்ம சிக்கன் போட்டிருக்கோம், அந்த கிரேவி எல்லாம் சுண்டிகிட்டே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி கிரேவி போடும்போது எப்பவுமே கொஞ்சம் கலந்துகிட்டே இருங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்கிற சான்சஸ் இருக்குது. சிக்கன் ஸ்லோ ஃபயர்லேயே வைங்க, நல்லா குக் ஆகட்டும், ஸ்மூத்தாக வரும். இன்னொன்று, அப்போ தான் உங்களுக்கு நம்ம போட்டிருக்கிற ஆயிலில் வந்து கிரேவி நல்லா வெந்து ஒரு டெக்ஸ்சர் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போது கரெக்டாக கிரேவி வந்து பக்குவமாக வந்துட்டுருக்கு. இந்த கிரேவி லாஸ்ட்டில் ஃபினிஷ் ஆகும்போது நம்ம ஒரு 2 அமுல் க்யூப்ஸ் ஆட் பண்ணுறோம், பட்டர். இந்த வெண்ணெய் ஏன் போடுறோன்னா உங்களுக்கு இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல ரிச்சான டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். நான் வந்து 2 அமுல் பட்டர் க்யூப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்னும் தேவைன்னா இன்னும் அதிகமாக போட்டுக்கலாம். ஆனால் உங்கள் காரத்தை எவ்வளோ போட்டிருக்கீங்க அந்த பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா காரம் ரொம்ப கம்மியாயிடும். பாருங்கள், இப்போது நல்லா கிட்ட சுண்டிகிட்டே வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் 1-2 நிமிஷத்தில் ஃபினிஷிங் டச் வந்துடும். பசங்களுக்கு வீட்டில் எல்லாருக்கும் டிஃபன், பிரியாணி இதுக்கெல்லாம் கண்டிப்பாக சைட் டிஷ்ஷாக ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த ஆயிலெலாம் போட்டு இருக்கோம் இல்லைங்களா, சிக்கன் ஃப்ரை பண்ணது, சிக்கனில் இருக்கிற ஆயில், நம்ம போட்டு இருக்கிற ஆயில் எல்லாமே இப்போது அந்த ஆயிலில் வந்து கிரேவி குக் ஆகிட்டு ஒரு ரிச் கலர் வந்துட்டுருக்கு. பாருங்கள், அந்த டெக்ஸ்சரும் மாறிட்டே இருக்கும் பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா நம்ம இப்போது அரைக்கிறதுக்கு தயிர் யூஸ் பண்ணோம், மீதி தண்ணி எல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் எல்லாமே டிஷ் வந்து ஆயிலில் தான் ஃப்ரை ஆகணும். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ஆயில் பத்தலை, இன்னும் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னும் போது ஒரு 50 ml கிட்ட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆனால் லாஸ்ட்டில் பட்டர் ஆட் பண்ண போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டர் ஆட் பண்ணுறோம். பட்டர் ஆட் பண்ணும்போது ஸ்லோ ஃபயர்லேயே வைங்க, ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள் டிஃப்ரென்ஸ். அப்போயே கிரேவிக்கும் இப்போ ஃபினிஷிங் டச் வர கிரேவிக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு நிதானமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு சண்டேவே ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய விஷஸ், உங்களுடைய விருப்பம், எப்படி டேஸ்ட் இருக்குது, என்ன இருக்குன்றதெல்லாம் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த டிஷ் வேணும், நீங்கள் ஏதாவது டிஷ் விரும்புனீங்கன்னா ஏதோ சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அடுத்து அந்த டிஷ்ஷையே ரெடி பண்ணி உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறோம். வேறு ஏதாவது டிஷ் என்ன டவுட் இருந்தாலும் எங்களை கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சவுத் இந்தியன் கிச்சன் எங்களுடைய அதர் சேனல்ஸும் இருக்குது. சவுத் இந்தியன் கிச்சன் தெலுங்கு, சவுத் இந்தியன் லாக்ஸ், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு அருமையான ஹரியாலி சிக்கன் கிரேவி, க்ரீன் சிக்கன் உங்களுக்காக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.